மை சேனல். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது இன்றைய காலகட்டத்தில் சளி இருமல் போன்றவற்றால் நிறைய குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை இயற்கையான முறையில் எவ்வாறு சரி செய்வது? இதை இயற்கையான முறையில் சரி செய்வதற்கு நிறைய கை மருத்துவங்கள் காணப்படுது. இன்றைக்கி நான் ஸ்ரீலங்காவில் ட்ரெடிஷ்னல் ஹோம் ரெமெடியாக பயன்படுத்துகிற ஒரு ட்ரிங்கை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, இந்த ரெமெடி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோவை எண்ட் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கொத்தமல்லி கஷாயம். கோரியண்டர் சீட்ஸால் செய்கிற ஒரு ட்ரிங்க்னு கூட சொல்லலாம். இது குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை யாருனாலும் இதை குடிக்கலாம். யாருக்கெல்லாம் இருமல் தடுமல் காணப்படுதோ அவங்களெல்லாம் பயப்படாமல் இந்த ட்ரிங்கை குடிக்கலாம். இதை குடித்து ஒரு 2 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் விளங்கும். உங்களோட இருமல் தடுமல் எங்கே போச்சுன்னு தெரியாமல் போகும். அதாவது குளிர்காலங்களில் உங்களுக்கு இருமல் தடுமல் ஏற்பட்டால் கட்டாயமாக இந்த ட்ரிங்கை நீங்கள் அருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் கோரியண்டர் சீட்ஸில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய காணப்படுது. ஸோ இலகுவாக உங்களோட சளி இருமல் போன்றவைகளை வெளியாக்கும். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் இ இன் கால்சியம் காணப்படுறதால நோய் எதிர்ப்பு, அதாவது சளி இருமலுக்கான எதிர்ப்பு சக்தியை இது அதிகமாக கொண்டுள்ளது. ஓகே, இந்த ட்ரிங்கை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வறுத்தெடுத்த கொத்தமல்லியை நன்றாக வறுத்தெடுத்துக்கோங்க. அதோட உங்களுக்கு தேவையாக இருந்தால் இஞ்சி சேர்த்து கொள்ளுங்க. நான் இஞ்சி சேர்க்கலை. இஞ்சியும் சளி இருமல் போன்றவற்றை எதிர்க்கிற சக்தியை கொண்டுள்ளது. ஸோ இஞ்சி சேர்த்து கொண்டாலும் நல்லது. இந்த கொத்தமல்லி நீங்கள் ஒருவர் இந்த ட்ரிங்க் அருந்த போகிறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி போதுமானது. அதனோட 2 கப் தண்ணீர் எட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த தண்ணீர் 2 கப் தண்ணீர் 1 கப் ஆகும் வரை நன்றாக அவித்தெடுத்து கொள்ளுங்க. இந்த அவித்தெடுத்த கொத்தமல்லியை நல்லா ஃபில்டர் பண்ணி இப்போ நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது நான் 2 கப் தண்ணீர் ஊற்றி இதில் 1 கப் ஆகுமற்றை அவிச்செடுத்து இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ட்ரிங்கை நீங்கள் சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறேன்டா இதோட நாட்டு சர்க்கரையை எட் பண்ணி நீங்கள் கொடுங்க. அப்போ இலகுவாக அவங்க குடிப்பாங்க. பெரியோர்களானால் உங்களுக்கும் கசப்பான தன்மையில் குடிக்கலண்டா நீங்கள் கூட நாட்டு சர்க்கரை எட் பண்ணி குடிக்கலாம். இதை ஒரு நாளைக்கு 2 தடவை வீதம் குடிங்க. இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் 2 நாட்களில் உங்களோட சளி இருமல் எங்கே போச்சுன்னு தெரியாமல் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.